ஹலோ வியூவர்ஸ், வாங்க ப்ரெசன்ட் டென்ஸ்லேருந்து பாஸ்ட் டென்ஸ் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு பதில் தெரியும். ஐ நோ த ஆன்சர். எனக்கு பதில் தெரிந்திருந்தது. ஐ நியூ த ஆன்சர். அவள் ஒரு புகைப்படம் எடுக்கிறாள். ஷி டேக்ஸ் எ ஃபோட்டோ. அவள் ஒரு புகைப்படம் எடுத்தாள். ஷி டுக் எ ஃபோட்டோ. அவர்கள் வீட்டிற்கு தாமதமாக வருகிறார்கள். They come home late. அவர்கள் வீட்டிற்கு தாமதமாக வந்தார்கள். They came home late. வீவர்ஸ், உங்களுக்கான ஒரு சேலஞ்ச். He speaks to his friend. இதை பாஸ்ட் டென்ஸில் எப்படி சொல்லணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்று எளிமையாக சுலபமாக தமிழ் வழி ஆங்கிலம் கற்றுக்கணுமா? கீழே உள்ள லிங்கை டச் பண்ணுங்கள். 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயனடையுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.